Hi friends, welcome our channel. Previous video la Love Today படத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நைட் எங்க சாப்பிடலாம் அப்படினு சொல்லிட்டு பிரியாணி சாப்பிட்டதா சொல்லி வீடியோல சொல்லிருப்பேன். மூவி பார்த்து முடிச்சிட்டு வெளில வந்த பிறகு மிட்நைட் பிரியாணி எங்க கிடைக்கும் அப்படினு சொல்லிட்டு YouTubeல தேடி பார்த்தோம். அப்படி எங்களுக்கு கிடைச்ச ரிசல்ட் தான் இந்த தமிழ் அன்லிமிட்டட் பிரியாணி. சரி அந்த அன்லிமிட்டட் பிரியாணி எங்க இருக்குன்னு சொல்லிட்டு Google மேப்ல போட்டு பார்த்தோம். அது எங்களை தெருவா கூட்டிட்டு போச்சு. ஒரு வழியா ரீச் ஆயிட்டோம் அந்த கடைக்கு. இந்த கடை வேற எங்கேயும் இல்லங்க, கோயிலம்பாக்கத்துல தான் இருக்குது. நைட் டைம்ல போனதால என் ஃப்ரெண்டு தான் கார் ஓட்டினான். ஸோ மேப் போன போக்கில் அவனும் போனான். ஏதோ சந்தா பூந்து ஒரு வழியாக அந்த கடையை கண்டுபிடிச்சி கடை உள்ளே போனால் மணி 11:30 தான்ப்பா ஆகுது. 12 மணிக்கு தான் பிரியாணி ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாரு அந்த அண்ணன். இந்த கடையில் 3 வெரைட்டி ஆஃப் பிரியாணி இருக்குதுங்க. பீஃப் பிரியாணி, மட்டன் பிரியாணி, அதுக்கப்புறம் சிக்கன் பிரியாணி, இது எல்லாமே இருக்குது. நாங்கள் வெறும் பிரியாணி சட்டியை தான் பார்த்தோம். 12 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவேன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. ஸோ அங்கே ரெடி பண்ணியிருந்த அடுப்பு, அதுக்கப்புறம் சிக்கன் 65 போட வச்சுருந்த மசாலா சிக்கனு எல்லாத்தையும் வீடியோ எடுத்துக்கிட்டாங்க. ஒரு வழியாக மணி 12 ஆச்சு. அவர் பிரியாணி சட்டியை ஓப்பன் பண்ணோடனே வாசனை அப்படியே மூக்கில் ஜுவ்வுன்னு ஏறிச்சுங்க. வேற லெவலில் இருந்ததுங்க வாசனை. உள்ளார டேபிள்லாம் போட்டு வச்சுருக்காங்க பிரியாணிக்கு. கரெக்டாக 12 மணி ஆனோடனே ஏகப்பட்ட பேர் வண்டியில் கார்லன்னு வர ஆரம்பிச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட்டு சிக்கன் பிரியாணியை சிக்கனில் எடுத்து மேலே போட்டுக்கிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாருனா, நான் ரெடி பண்ணது போதும், வாசனை வேறு மூக்கில் ஏறுது, எப்போ நான் கொடுப்பேன் பிரியாணியா அப்படின்னு கேட்டேன். வெயிட் பண்ணுப்பா, இப்போ தான் எடுத்து வச்சிருக்கேன், கொஞ்ச நேரத்தில் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னார். நெக்ஸ்ட் பீஃப் பிரியாணி எடுத்து வச்சாருங்க. பீஃப் பிரியாணியும் வாசனை சூப்பராக இருந்ததுங்க. நான் வேற அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் எப்போ பிரியாணி கிடைக்கும் அப்படின்ட்டு. மிட் நைட் பிரியாணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தேட்டரில் கூட ஸ்நாக்ஸும் எதுவும் வாங்கி சாப்பிட்லாம். ஸோ செம்ம பசியாக இருந்தேன், எப்படியாவது நீ பிரியாணி ஒரு பிடிச்சிடணும் அப்படின்ட்டு. இந்த ஷாப்பில் சிக்கன் பிரியாணி 160ங்க. நாங்கள் 4 பேர் போயிருந்தோம். ஸோ 4 பிரியாணி வாங்கினோம். 160 ரூபா ஒரு பிரியாணி. அன்லிமிட்டட்ன்றதுனால நிறையா சாப்பிடலாம் நினச்சி தான் எதிர்பார்த்தோம். ஆனால் நடந்தது வேறு. பிரியாணி சட்டியை ஓப்பன் பண்ணோடனே தட்டை வச்சுன்னு ஃபஸ்ட்டு க்யூவில் நின்று நான் தாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நான் தான் வந்ததுனால எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரெஃபரன்ஸ் கொடுத்தாரு. ஸோ பிரியாணியில் சிக்கன் லெக் பீஸு, அதுக்கப்புறம் இன்னும் 2 பீஸு, அதுக்கப்புறம் ரைஸ் எல்லாம் போட்டு அதுக்கு மேலே ஒரு முட்டையை ஒன்று வச்சு கத்திரிக்காய் பச்சடி, வெங்காய பச்சடி வைக்கிறது லைட்டாக ஒரு கேப் ஒன்று கொடுத்தாருங்க அந்த தட்டிலேயே. தட்டை கையில் வாங்கிட்டு திரும்பி பார்க்குறோம், எனக்கு பின்னாடி ஏகப்பட்ட பேர் க்யூவில் நிற்கிறாங்க. இது ரேஷன் கடையில் நிற்கிற மாதிரி. ஒரு வழியாக நான் பிரியாணி வாங்கிட்டு டேபிளுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸும் கூட வந்துட்டாங்க. பிரியாணி பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்ததுங்க, கலர்ஃபுல்லாக. அதேமாதிரி சாப்பாடு வந்து ஒன்னோட ஒன்றும் ஒட்டவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து கறியும் நல்லா வெந்திருந்தது. என்ன கொஞ்சம் கறி கொஞ்சம் ஹார்டாக இருந்தது. மற்றபடி ஓகே தான். நாங்கள் சாப்பிடும் போது சாப்பாட்டில் உப்பு சரியாக இல்லைங்க. அதுதான் ஒரு பெரிய மைனஸாக இருந்தது. மற்றபடி டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்ததுங்க பிரியாணி. ஆக்சுவலி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஷாப்புக்கும் பேக் சைடில் ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் பிரியாணி உட்காந்து சாப்பிடணுமா. ஆனால் மழை பெஞ்சனால அங்கே தண்ணி நின்றுருக்கு. ஸோ அங்கே சாப்பிட முடியலன்றதான் உள்ளே உட்காந்து சாப்பிட்டுருக்கோம். அந்த இடம் நல்லா சூப்பராக இருந்ததுங்க. ஸ்டார்டிங்லேயே காமிச்சிருப்போம் உங்களுக்கு. அந்த புல்வெளிலாம் போட்டு நல்லா இருந்தது. அதேமாரி சாப்பாடு தட்டு ஃபுல்லாக வைக்கிறாங்க. நிறையா இருக்குது கண்டென்ட். அதுக்கப்புறம் பத்தலைனா கூட நம்ம அன்லிமிட்டடாக வாங்கி எக்ஸ்ட்ரா சாப்பிட்டுக்கலாமா. பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா வைப்பாங்களா எனக்கு தெரியல. நான் ஒரு வாட்டி தான் வாங்கி சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம்லாம் போய் வாங்கலை. ஒன்றே நான் ஃபுல்லாக சாப்பிட முடியல, அவ்வளோ இருந்தது சாப்பாடு. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.